ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். வெல்கம் பேக் டு மை சேனல் நைஸ்லின் துபாய் கிச்சன். இன்றைக்கி நம்ம சேனலில் சின்ன குழந்தைங்களுக்கு சளி பிடிச்சிருந்தா அது சரி பண்ணுற மாதிரியான ஒரு கஷாயம் தான் பார்க்க போகிறோம். இந்த கஷாயத்தை நம்ம சளி பிடிச்சா தான் கொடுக்கணும்னு கிடையாது. நார்மலாக குழந்தைகளுக்கு இதை மந்த்லி ஒன்ஸ் நம்ம கொடுக்கலாம். இது ஓமவல்லி செடி. இதை நவர பச்சலைன்னு சொல்லுவாங்க. ஒரு சிலர் இதை கற்பூரவல்லி இலைன்னு சொல்லுவாங்க. இந்த பிளான்ட்ஸ்க்கு நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. இது கோல்டு, ஜலதோஷம் இருக்கிறவங்க, கஃப் இருமல் இருக்கிறவங்க, அப்புறம் தொண்டை வலி இருக்கிறவங்க, இவங்க எல்லாரும் இதை வீக்லி ஒன்ஸ் ஜூஸ் மாதிரி எடுத்து குடிக்கலாம். அப்புறம் தலைவலி இருக்கிறவங்க இந்த லீஃப் எடுத்து நல்ல தலையில் அந்த ஜூஸ் வெளியில் வர்ற மாதிரி நல்லா தடவி விடணும். அப்போது தலைவலி சீக்கிரமாக சரியாயிரும். இப்போ நம்ம இந்த லீஃபை யூஸ் பண்ணி குழந்தைகளுக்கு எப்படி கஷாயம் பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம இந்த பிளான்லேருந்து ஒரு 4 to 5 லீஃப் எடுத்துக்கலாம். அது நல்லா வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கு கூடவே ஒரு இஞ்சியும் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு பேனில் எடுத்து அந்த வெறும் பேனில் ஆயில் எதுவுமே இல்லாமல் அந்த லீஃபை நம்ம அப்படியே அந்த பேனில் வச்சிடலாம். லைட்டாக அதை ஹீட் பண்ணி எடுக்கணும். அப்போ தான் நமக்கு அந்த லீஃபில் உள்ள ஃபுல் ஜூஸ் நமக்கு கிடைக்கும். திருப்பி போட்டுக்கலாம். லைட்டாக அந்த லீஃபோட கலர் சேஞ்ச் ஆனோன்னு நம்ம எடுத்துடலாம். இப்போ நம்ம ஆஃப் பண்ணி எடுத்துடலாம். இது கூடவே நான் ஒரு பீஸ் ஜிஞ்சர் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இது ரெண்டும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம கொஞ்சம் வாட்டர் ஊற்றி நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டு அதை இன்னொரு பவுலில் நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துடலாம். வாட்டர் கொஞ்சம் லைட் சூடாக இருக்கிற மாதிரி, வார்மாக இருக்கிற மாதிரி நம்ம இதில் ஆட் பண்ணணும். அப்போ தான் நமக்கு கிட்ஸுக்கு நம்ம கொடுக்கலாம். இப்போது இந்த ஜூஸில் நம்ம ஹனி அல்லது பனங்கல்கண்டு சேர்த்து நம்ம கிட்ஸுக்கு கொடுத்துக்கலாம். அவ்வளோதான், கஷாயம் ரெடி ஆகிடுச்சு. கிட்ஸ் லைட்டாக ஜலதோஷம் ஸ்டார்ட் ஆகுது அப்படிங்கிற டைம்லேயே நம்ம இதை கொடுத்துடணும் பிள்ளைங்களுக்கு. அப்போ உடனே நமக்கு நல்ல ரிலீஃப் கிடைக்கும். கிட்ஸ்க்கு கோல்டு சரியாயிடும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். Until that, take care. Bye bye.